Hello guys, vanakkam and welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து haldi doodh, that is turmeric milk, golden milk னு சொல்லலாம். இது வந்து எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். உங்களோட throat problem, throatல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தது இது எல்லாத்தையும் கியூர் பண்ணும். ப்ளஸ் வந்து கோல்டு பிடிச்சிருக்க டைமில் இதை குடிச்சிங்க, கோல்ட் காஃப் பிடிச்சிருக்க டைமில் இதை குடிச்சிங்கன்னா அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வீட்லேயே வந்து ஒரு நல்ல ரெமெடி உண்மையாக சொல்ல போனால். ஸோ நான் வந்து பால் எடுத்திருக்கேன். பால் வந்து 2 கப் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 2 டம்ளர் சேர்த்துக்கு 2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பாலை நல்லா வந்து அதை கொதிக்க நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க பாலை. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பெல் பெப்பர் எடுத்திருக்கேன், அது பெப்பர்கார்ன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பட்டை, அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து ஜீரகம், இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சினமன் ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இது நல்லா வந்து டிங்ஷிக்கில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதை நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஏற்கனவே ஹீட் பண்ணியிருக்க பாலே எடுத்து கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த மில்க் நல்லா வந்து பாயில் ஆகிருக்கு, ஏடு நல்லா படிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டுக்கிறேன். ஸோ போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் கலந்து விட அதோட மசாலா ப்ளஸ் வந்து அதோட ஹெர்பல் திங்ஸ் வந்து அந்த பாலில் இறங்கும். அதுக்கப்புறம் டர்மரிக், நான் வந்து இந்த நார்மல் டர்மரிக் கடையில் வாங்கின டர்மரிக் இருக்கிறேன். நீங்கள் வேலை கிழங்குமா இருக்கும்ல அதை கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம், இது ரொம்ப நல்லது. ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ ஏடு படியே நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ மசாலா அப்போ நல்லா உள்ளே இறங்கும். ஸோ உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு நான் டர்மரிக் போடும்போது எப்படி இருந்து இப்போ மசாலாலாம் இறங்க அது வந்து ஒரு டார்க் எல்லோ ஷேடில் ஆகுது. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நான் நியர்லி 5 மினிட்ஸ் கிட்டத்தட்ட இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கேன், அது ஏடு படிய. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். நான் இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து நான் இதை ஃபில்டர் பண்ண போகிறேன். இந்த கிராம்பு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி வெறும் அந்த மில்க் மட்டும் எடுத்துக்க போகிறேன், கோல்டன் மில்க் மட்டும் எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த பால் மட்டும் எடுத்துக்கிட்டாச்சு. திருப்பி நான் அந்த பால் வந்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணி ஊற்றிடுறேன். ஏன்னா அதை திருப்பி உங்களால் சாப்பிட முடியாதுல்ல, அதுக்காக நான் அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து இதில் சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல. சுகர் வந்து உடம்புக்கு கெடுதி. நார்மல் சுகர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களோட போனெல்லாம் வந்து உருக்கிடும்வாங்க. ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணல. நான் வந்து ஹனி யூஸ் பண்ணிக்கிறேன். ஹனி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா வந்து இந்த ஃபுல்லாக ஹெர்ப்ஸ் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். உங்களுக்கு வேணால் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஹனி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குங்குமப்பூ, நான் எதுக்கு ஃபில்டர் பண்ணேன்னா குங்குமப்பூ சேர்ந்து ஃபில்டர் ஆகிடும்ன்றதுக்காக நான் அதை ஃபில்டர் பண்ணேன். கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டவ்வில் அந்த பால் ஊற்றிட்டு நீங்கள் குங்குமப்பூ போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு, ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி அழகான பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூ கேன் ஹாவ் இட் அண்ட் ஹாவ் எ ஹெல்தி லைஃப். ஸோ இப்போ நம்ம இதை குடிக்கலாம் அண்ட் we are ahead in the path of healthy life. So we'll have it. So guys, thanks for watching. இதே மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Do like, share and subscribe to our channel.